கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, பகவானே நீதான் சொல்ல போற, எனக்கு தெரியாதுப்பா, நீ பாத்துக்கோ, மாதாஜி அதுக்குள்ள வந்துடும். நான் அது வரைக்கும் பாடிட்டு ஆக்சுவலி நானும் வந்து அவங்க கரெக்டா கிளம்புனாங்க, அதனால உடனே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அவங்க வந்துட்டாங்க. ஆக்சுவலி 11 மணிக்கு வந்தவங்க எப்படி கிளம்பிடுவாங்கன்னு நினைச்சேன். யார் மாதாஜி? கம்பெனி டெலிகேட்ஸ். ஓ, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் நீங்க வேற பிஸியா இருப்பீங்களோன்ட்டு தான் மாதாஜி பயந்துட்டேன், உங்களை கூப்பிட்டேன். பயப்படவே கூடாது, நார்மலி ஸ்பீக். இல்ல மாதாஜி, நீங்க ஏதோ 1000 வேலை, உங்களுக்கு ஏதாவது வேலை பண்ணிட்டு எல்லாருக்குமே 1000 வேலைதான், இங்க நிறைய வேலைதான் நம்ம பண்றது. கோவிந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்க வேலைக்கு எங்களுக்கு வேலை இல்லை இல்ல மாதாஜி. உங்க வயசுக்கு வரும்போது எனக்கு கூட வேலை இருக்காது மாதாஜி, அவ்வளவுதான். இழுத்து போட்டு செஞ்சாதான். நீங்க எல்லாம் ஆல்ரெடி நீங்க செஞ்சிட்டு இருந்துச்சு, என்னுடைய ஏஜ் எல்லாம் கடந்து நீங்க அப்ப நிறைய என்னை விட நிறைய வேலை பண்ணுங்க. ஆமா மாதாஜி, அப்போ எங்க சாப்பிடவே டைம் இருக்கு, சுறுசுறுப்பு இருந்தது மாதாஜி. ஒரு தடவை அங்க இங்கேயும் ஓடும். இப்ப ஒண்ணு எடுத்து ஒரு வேலை செய்யறதே, ஒரு பாலை பொங்காம காய்ச்சறதே பெரிய வேலை. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते, गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी, ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. 155 பக்கத்துல மாதாஜி அந்த ஃபர்ஸ்ட் பேரா படிக்கணும். ஒரே நிமிஷம். கிருஷ்ணரிடம் பிரம்மர் பிரார்த்தனை. பிரம்மன் பிரார்த்தனை. கிருஷ்ணா the supreme personality of Godhead, 14th chapter. ரொம்ப பெரிய சாப்டர் இல்ல இது, கொஞ்சம் பெருசு மாதாஜி. ஆமா ஆமா, ஒரு 5-6 பக்கம் இருக்கு. லாஸ்டா என்ன முடிச்சோம் நம்ம? பக்தர்களை காத்து அரக்கர்களை அழிப்பதற்காக நீர் தோன்றுகிறீரே என்று யார் சொல்றாங்க? பிரம்மர் வந்து கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்யறார். ஓகே, அடுத்த பேராகிராஃப் ஸ்டார்டிங் என்னன்னு சொல்லுங்க, அதை வச்சுதான். எனவே நீர் பரமாத்மா, முழுமையான சத்தியம். மை கன்க்ளூஷன் இஸ் மை கன்க்ளூஷன். எனவே நீர் கரெக்டா. ஓகே, கரெக்டா வந்தா. சக்தியை, பகவானுடைய எண்ணற்கரிய சக்தியை அறியாதவர்கள் நீரே சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மாவாகவும் பரிபாலிப்பவராகவும் விஷ்ணுவாகவும் அழிப்பவரான சிவனாகவும் வியாபிக்கிறேன் என்று அறியப்பட்டார். வாசிங்க மாதாஜி, அப்படியே வாசிங்க. புஷ்ப மாதாஜி, அது முந்தின பேராகிராஃப் மாதாஜி. வாசிக்கவா மாதாஜி? மை கன்க்ளூஷன் அதுதானே என்னோட. எனவே இல்ல, அதுக்கு முந்தின பேரா நான் சொன்னேன். எனவே நீர் பரமாத்மா, அதுல இருந்து படிக்கணும் மாதாஜி. ஆமா மாதாஜி, வாசிங்க ஒருத்தரா வாசிங்க. இப்ப புஷ்ப மாதாஜி, நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி, நானும் மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனவே நீர் பரமாத்மா, முழுமையான சத்தியம், பரமான ஆதிபுருஷன் என்பது எனது முடிவு. பற்பல விஷ்ணு வடிவங்களில் நீர் வியாபித்திருந்தாலும் பரமானவையும் எண்ணற்கு அறியவையுமான உமது சக்திகளால் உயிரினங்களிலும் சக்திகளிலும் விரிந்திருந்தாலும் நீர் இணையற்ற பரமபுருஷர், உன்னத பரமாத்மா, எண்ணற்ற உயிரினங்கள் மூல நெருப்பின் பொறிகள் போன்றது. நீரே ஆதி புருஷர் என்பதை நான் காண்கின்றேன். பரமாத்மா அருவமானவர் எனும் கருத்து தவறானது. அறிவிற்கு குறைந்தவன் நீர் மகாராஜா நந்தரின் குமாரன் ஆகையால் சாதாரண மனிதனாக பிறந்திருக்கிறீர்.
ஆதி புருஷன் அல்ல என்று எண்ணக்கூடும். அவ்வாறு எண்ணுபவர்கள் தவறு செய்கிறார்கள். நீரே உண்மையான ஆதி புருஷன். இது என் முடிவு. நந்தரின் குமாரனானாலும் நீர் ஆதி புருஷன் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நீர் பூரண சத்தியம். நீர் இந்த பௌதீக இருள் அல்ல. ஆதி பிரம்ம ஜோதியின் மூலமும் பௌதீக ரீதியிலான ஒளி பிழம்புகளின் பிரகாசத்தின் தோற்றுவாயும் நீரே. உமது பரமான ஜோதியும் பிரம்ம ஜோதியும் ஒன்றே. பிரம்ம சம்ஹிதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் பிரம்ம ஜோதி உமது உடலின் பிரகாசமே அன்றி வேறில்லை. விஷ்ணு அவதாரங்கள் உமது பல்வேறான தன்மைகளின் அவதாரங்கள் பல உள்ளன. ஆனால் அந்த அவதாரங்கள் எல்லாம் சமமான மட்டத்தில் உள்ளவை அல்ல. மற்ற அவதாரங்கள் மூல ஒளிக்கு உண்டான அதே வெளிச்சத்தை பெற்றிருக்கலாம். ஆனால் மூல ஒளியிலிருந்து எல்லா ஒளியும் தோன்றுகிறது. நீர் பௌதிக படைப்பை சார்ந்தவர் அல்லாததால் இந்த உலகம் அழிந்த பின்னும் தொடர்ந்து இருப்பீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான விளக்க உரை இல்லையா? பகவானுடைய அவருடைய ஆற்றல் மற்றும் அவருடைய ரூபங்கள், அவரே பிரம்மா, அவரே விஷ்ணு, அவரே சிவனாக இல்லையா? புருஷ அவதாரங்களை குண அவதாரங்களை நாம பார்க்கின்றோம். புருஷ அவதாரங்களில் இருந்து கார்ணோத கஷாய் விஷ்ணு, கர்ப்போத கஷாய் விஷ்ணு, ஷீரோத கஷாய் விஷ்ணு, இப்படி ஒவ்வொருத்துல இருந்துமே அவருடைய ஆற்றலை பற்றி நாம பார்த்துட்டேதான் வரோம். The innumerable living entities are simply இல்லையா, எண்ணில் அடங்காத உயிர்வாழிகள் ஒரு தீப்பொறி போலதான். ஒரு ஒரிஜினல் தீல், அதாவது அக்னி ஜுவாலை எரிஞ்சுட்டே இருக்குன்னா அதுல ஒரு சிறு பொறி வெளியில வந்தா எப்படியோ அது போன்ற நிலைதான் நம்ம உயிர்வாழிகளுடைய நிலை என்பதை நாம இந்த இடத்துல அழகாக புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, மேலும் மேலும் கலாவதி மாதாஜி ஓகே, மேலும் இது அவருடைய உண்மையான நிலையை பற்றி உணராதவர்கள், ஞானமற்றவர்கள் அப்படின்னா பௌதிகத்திலே லைத்திருப்பவர்கள் அவங்க கண்ணுக்கு புலப்படுறது எல்லாமே உண்மை என்று நம்புபவர்கள் தான் இல்லையா? அதே ஆன்மீகத்தில் போகும் பொழுதுதான் இது எது உண்மை, எது நம்ம தற்காலிகமானது அப்படிங்கிறது எல்லாமே நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படிப்பட்டவர்கள் பகவானுடைய உண்மையான நிலை, அவர் நந்த மகாராஜருடைய மகனாக இருந்தாலும் ஆனாலும் அவர் உண்மையிலே அந்த பரம்பொருள், நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. தவறாக நாம் என்றைக்குமே அவரை உணர்ந்து கொள்ளவே கூடாது. அவருடைய உண்மையான ரூபம் எது என்றது நமக்கு தெரிவது கிடையாது. இதுதான் என்னுடைய கன்க்ளூஷன் அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த இடத்துல பிரம்மர் சொல்றார். In spite of your being the son of Nanda, you are the original person. There is no doubt ன்னு சொல்லிட்டார். பரம்பொருள் நீதான் என்று இங்க இடத்துல சொல்கின்றார். You are not of this material darkness. அதாவது இந்த பௌதீகம் என்றாலே அஞ்ஞானம், அஞ்ஞானம் என்பதற்கு இருள். அவருக்கும் அஞ்ஞானத்திற்கும் பௌதீகத்திற்கும் மற்றும் இருளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை பிரம்மர் இந்த இடத்துல அழகாக விளக்குகிறார். அவர் உடலிலிருந்து தோன்றக்கூடியதுதான் அந்த பிரம்ம ஜோதி இல்லையா, அந்த பிரம்மன் எஃப்ளூஜன்ஸ் சொல்றோம் இல்லையா, அந்த பிரம்ம ஜோதி தான் இந்த பிரகாசத்திற்கே, இந்த பிரபஞ்ச பிரகாசத்திற்கே மூல ஆதாரமே. சோ there are many விஷ்ணு இன்கார்னேஷன், நிறைய விஷ்ணு இன்கார்னேஷன்ஸ், அதாவது அவதாரங்கள் உண்டு. மேலும் அவருடைய வெவ்வேறு விதமான இயல்புகளால ஏற்படக்கூடிய அவதாரங்களும் உண்டு. இப்படி இருந்தாலுமே அது எல்லாமே ஆல் தோஸ் incarnations are not on the same level இல்லையா? ஒவ்வொன்றுமே ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்ப மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் இல்லையா, வாராக அவதாரம், இதெல்லாமே ஒவ்வொரு அவதாரம் இந்த பௌதிக இயற்கையில அவருடைய அவதாரங்கள். ஆனா எல்லாமே எங்கிருந்து வருது? அவருடைய ஸ்வயம் இதுல இருந்து வர்றதுதான். அவர் அதாவது அந்த கோலோகத்திலிருந்து அவருடைய இதுதான் வர்றது. சோ இந்த இடத்துல அதர் இன்கார்னேஷன்ஸ் மே பொசஸ் the same candle power as the original lamp, but the original lamp is the beginning of all the light இல்லையா? இப்ப நம்ம வீட்டுல கூட விளக்கு ஏத்துறோம். இப்ப கார்த்திகை பண்டிகை வந்தா என்ன பண்றோம்? வீட்டை சுத்தி விளக்கு ஏத்துறோம். ஆனா முதல்ல ஒரு விளக்கு ஏத்துறோம் இல்லையா? அந்த ஒரு விளக்கு தான் எல்லா விளக்குகளுக்குமே விளக்கு ஏற்றுகின்றது. அது போல அந்த ஒரிஜினலா இருக்கக்கூடிய அந்த விளக்கு தான் எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? அதே அவரிடமிருந்து விரிவங்கமாக அதுதான் மற்ற விளக்குகளை போல அவருடைய விரிவங்கங்கள் என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும்.
யூ ஆர் நாட் ஒன் ஆஃப் த கிரியேஷன்ஸ் ஆஃப் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட். அவர் இந்த பௌதீக படைப்புகள்ல ஒருத்தர் கிடையவே கிடையாது. ஈவன் ஆஃப்டர் அனிலேஷன் ஆஃப் திஸ் வேர்ல்ட், இந்த உலகம் அழிந்த பிறகு கூட யூ வில் கண்டினியூ டு எக்ஸிஸ்ட் இல்லையா? பகவான் எப்பொழுதுமே அவர் ஒருத்தர் தான் இருப்பார். இப்போ படைக்கும் காலம் வருகின்றது, ரட்சிக்கக்கூடிய காலம் வருகின்றது, மீண்டும் வந்து மகா பிரளயம் வரும்பொழுது அனைத்தும் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கி விடும் பொழுது அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருப்பார் அந்த இடத்துல இல்லையா? சோ ஹி இஸ் தி ஒன்லி பர்சன் ஹூ வில் பி தேர். அதனால மீண்டும் அந்த படைக்கும் காலம் வர வரைக்குமே வந்து எல்லாமே ஸ்டாண்ட் ஸ்டில்லா தான் இருக்கும், எந்த அசைவும் எதுவுமே இருக்காது. அது மீண்டும் அவருடைய படைக்கும் காலகட்டம் வரும்பொழுது அனைத்து அண்டங்களுமே வந்து படைக்கப்பட்டு அவருடைய கடைக்கண் பார்வையால் அது எல்லாமே இயங்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து பகவானுடைய செயல்பாடு என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஆதி புருஷனாகிய கோபால 14. எஸ் மாதாஜி, தேங்க் யூ மாதாஜி. பிரேமா மாதாஜி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. நீர் ஆதி புருஷனாகையால் கோபால தாபனியிலும் வேத உபனிஷத் பிரம்ம சம்ஹிதையிலும் கோவிந்தம் ஆதி புருஷம் என்று வர்ணிக்கப்படுகிறீர். கோவிந்தன் மூல புருஷர், காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர். பகவத்கீதையில் நீர் பிரம்ம ஜோதியின் தோற்றுவாய் என்று கூறப்படுகிறீர். உமது உடல் சாதாரண பௌதீக உடலை போன்றது என்று யாரும் எண்ணக்கூடாது. உமது உடல் அக்ஷரமானது, அழிவற்றது. ஜட உடல் எப்போதும் 3 வகையான துயரங்களுக்கு உள்ளாகியது. ஆனால் உமது உடல் சச்சிதானந்த விக்கிரகம், ஆனந்தம், அறிவு, அமரத்துவம் ஆகியவற்றால் நிரம்பியது. நீர் நிரஞ்சனராகவும் விளங்குகிறீர். ஏனெனில் யசோதையின் சிறு குழந்தையாகவும் கோபியரின் பகவானாகவும் நீர் நிகழ்த்திய லீலைகள் ஜட மாசுகளால் கலங்கமடையாதவை. பல கன்றுகளையும் பசுக்களையும் சிறுவர்களாகவும் நீர் வியாபித்திருந்தாலும் உமது பரமான சக்தி குறையவில்லை. நீர் எப்போதும் முழுமையாய் இருக்கிறீர். வேத இலக்கியத்தில் விவரிக்கப்பட்டிருப்பதை போல உன்னத பூரண சத்தியமான முழுமையிலிருந்து முழுமை எடுக்கப்பட்டாலும் உன்னத பூரண சத்தியம் முழுமையானதாகவே நிற்கிறது. முழுமையின் பல வியாபகங்கள் கண்ணுக்கு தென்பட்டாலும் முழுமை இணையற்றதாகவே விளங்குகிறது. உமது லீலைகளெல்லாம் இணையற்றதாகவே விளங்குகிறது. உமது லீலைகளெல்லாம் ஆன்மீகமானவையாகையால் அவை பௌதிக இயற்கையின் குணங்களால் மாசடையும் வாய்ப்பில்லை. நீர் உமது தாய் தந்தையரான யசோதைக்கும் நந்தருக்கும் கீழ்ப்படியும் போது உமது சக்தி குறைகிறதென்பது இல்லை. பக்தர்களிடம் உமக்குள்ள அன்பால் நீர் அவ்வாறு நடந்து கொள்கிறீர். உமக்கு இணையாக உம்முடன் போட்டியிடுபவர் யாரும் இல்லை. உமது செயல்களுக்கு தோற்றமும் பௌதீகமானவை என்று அறிவிற்குறைந்தவன் எண்ணுகிறான். கோபால தாபனியில் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல் நீர் அறிவுக்கும் அறியாமைக்கும் அப்பாற்பட்டவர். நீர் மூல அமிர்தம், அழிவற்றவர். அமிர்தம் சாஸ்வதம் பிரம்மே என்று வேதங்கள் உறுதியளிக்கின்றன. பிரம்மன் நித்தியமானவர், எல்லாவற்றின் உன்னத தோற்றுவார். அவருக்கு பிறப்பு இறப்பு இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான இது. சோ கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. ஆதி புருஷம் இஸ் ஆதி புருஷா அப்படிங்கிறதையும் வந்து பிரம்மர் தன்னுடைய பிரம்ம சமீதையிலுமே ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கிறார் இல்லையா? மேலும் பகவத்கீதையில கூட வந்து பகவான் வந்து இஸ் த சோர்ஸ் ஆஃப் த, இந்த அனைத்து பிரகாசங்களுக்கும் மூல பிரகாசமாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் அவர்தான் என்பதையும், அவருடைய பிரம்ம உடலில் தோன்றக்கூடிய அந்த பிரகாசம், அந்த பிரம்ம ஜோதி இல்லையா, அவர்தான் மூல காரணம் என்பதையும் நாம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். நோ ஒன் ஷுட் கன்க்ளூட் தட் யுவர் பாடி இஸ் லைக் சாதாரண ஒரு மனிதன் இந்த பௌதீக உடலை கொண்டிருப்பது போல அவரை நாம் என்றைக்குமே எண்ணவே கூடாது. அவருடைய உடம்பு வந்து அக்ஷரம் இல்லையா? 8th சாப்டர் அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா? நித்தியமான ஒரு உடல், அதாவது உலகத்தை பற்றி படிக்கிறோம். சோ அக்ஷரா அப்படின்னாலே அழிவற்றது என்று பொருள். ஆக்சுவலி இந்த பிரபஞ்சத்துல வந்து 3 விதமான துயரங்கள் உண்டு நமக்கு இல்லையா? ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் உண்டு. ஆனால் பகவான் அவற்றுக்கு எல்லாவற்றுக்குமே அப்பாற்பட்டவர் என்பதை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சச்சித் ஆனந்த விக்கிரகம், அதாவது பேரானந்தம், ஞானம் மற்றும் வந்து நித்திய தன்மையை கொண்டவர்.
மேலும் இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் நிரஞ்சனா. நிரஞ்சனா அப்படின்றது பிகாஸ் யுவர் பாஸ்ட் டைம்ஸ் வந்து அதாவது யசோதையோடையும் சரி கோபாலர்களோடையும் சரி எந்த ஒரு பௌதீக கலங்கங்கள் இல்லாம இருந்ததால அவருக்கு நிரஞ்சனா என்ற பெயரும் உண்டு. ஆல்தோ யூ எக்ஸிபிட்டட் யுவர் செல்ஃப் சோ மெனி, ஏன்னா அவருடைய விரிவங்கங்கள் இல்லையா, பிரம்மர் வந்து அந்த குழந்தைகள் எல்லாமும் அதே மாதிரி கன்றுக்குட்டிகள் எல்லாமே கவர்ந்து சென்று விட்டார். அதனால பகவானே வந்து விரிவங்கமாகி அந்த குழந்தைகளாகவும் கன்றுக்குட்டிகளாகவும் அந்தந்த வீடுகளுக்கு செல்கின்றது ஓராண்டு காலம். அது பிரம்மருடைய ஒரு க்ஷணம் அது. சோ அந்த மாதிரி அங்கே அவருடைய விரிவங்கங்களை எல்லாம் அவருடைய ஆற்றலை பற்றி ரொம்பவுமே புகழாரங்கள் சூட்டுகிறார் இந்த இடத்துல பிரம்மர். சின்ஸ் ஆல் யுவர் பாஸ்ட் டைம்ஸ் ஆர் ஸ்பிரிச்சுவல், அவருடைய லீலைகள் எல்லாமே தெய்வீகமானது என்பதால் there is no possibility of being contaminated. அது எதுவுமே இந்த பௌதீக கலங்கங்களோட வந்து எப்பொழுதும் இணைவது கிடையாது. when you place yourself as subordinate, ஆனா இந்த இடத்துல வரும்போது நான் கடவுள்ன்ட்டு எப்பயாவது பகவான் வந்து சொல்லியிருக்காரு, எந்த இடத்துலயாவது நம்ம படிச்சிருக்கிறோமா? கிடையாது. அவர் எந்த பாத்திரத்தை ஏற்று வருகிறாரோ அந்த பாத்திரத்திற்கு ஏற்றவாறு அழகாக அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் செய்து முடிக்கிறார். அதே மாதிரி தாமோதர லீலையில பார்த்தாலுமே அதாவது யசோத தாயருக்கு கட்டுண்ட ஒரு அதாவது ஒரு மகனாக பிள்ளையாக அவர் வந்து தன்னையே அவரே கட்டி கொள்ளுகிறார் இல்லையா. அவர் கட்டி கொள்ளவில்லை என்றால் அந்த கயிறை வந்து கட்டியே இருக்க முடியாது யசோத தாயரால. எப்பவுமே 2 அங்குலம் வந்து குறைஞ்சின்றே இருந்தது. அதனால அவரே தானாக தாயினுடைய அவஸ்தையை வந்து பார்க்க முடியாமல் அவரே வந்து அந்த உரலோட கட்டுவதற்கு அவரே சம்மதிக்கிறார். அது போல பகவான் அங்க இடத்துல வந்து அன்புக்கும் இல்லையா பக்திக்கும் அன்புக்கும் இல்லையில அது கொண்டுத்துக்குதான் பகவான் இறங்கி வருவார். வேற எதுக்குமே வரமாட்டார். அன்பு உள்ளம் எங்க இருக்கின்றதோ, எங்க அந்த இடத்துல வந்து பக்தி இருக்கின்றதோ பகவான் கண்டிப்பாக ரட்சிக்க அவரே அவரிடத்த கேட்க வேண்டியதே இல்லை. பகவானே என்ன ரட்சின்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே தானாக இறங்கி வருவார். அது மாதிரி we can purchase கிருஷ்ணா இல்லையா. அதுதான் பிரேம பக்தி என்பது. அனன்ய பக்தி செலுத்துபவர்கள் பகவானை விலைக்கே வாங்கி விட முடியும். ஸோ எக்ஸாம்பிள் வந்து நம்ம பலி மகாராஜ் சொல்லலாம் இல்லையா. பலி மகாராஜ் ஒரு புறம் வந்து சுக்கராச்சாரியார் வந்து வேண்டாம் வந்திருப்ப வந்து சாதாரண ஒரு பிராமண பையன் கிடையாது, அவனுடைய அதாவது ஈச டுவார்ஸ் இல்லையா, அதாவது குள்ளமா இருக்கானே நினைச்சிடாத, இப்ப வந்திருப்பவன் வந்து மகாவிஷ்ணு, அதனால வந்து நீ வந்து செய்யாத அப்படின்னு தான் வந்து சொல்றான். ஆனாலும் வந்து குருவினுடைய பேச்சை வந்து அவர் கேட்கவில்லை. ஏனென்றால் கொடுத்த வாக்கை வந்து அவன் வந்து அதை வந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக 1 அடி 2 அடி இல்லையா, அவன் இந்த 14 லோகங்களுமே நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகம், நமக்கு கீழே இருக்கிற உலகம். இந்த மாதிரி 2 உலகங்களையுமே 2 அடி கொடுத்தாச்சு. அதுக்கு மேல எங்க இடமே கிடையாது. ஒரு அண்டத்திற்குள்ள 14 உலகங்கள் இல்லையா. மொத்தமே அவனுடைய ஆட்சி கீழே இருந்தப்போ அனைத்தையும் அவன் கொடுத்து விட்ட பிறகு அவனிடத்தில் எதுவுமே கிடையாது. சோ அப்போ வாமன தேவர் கிட்ட வந்து தன்னுடைய தலையையே அவன் வந்து கொடுக்கிறார். சோ வாமனர் கடைசியில வாமன தேவர் என்ன ஆனார், கீழே நம்ம இந்த நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு உலகத்துல வந்து வாமன தேவர் தான் வந்து வாயில் காப்பலரா இருப்பாராங்க. நீங்க கோலோக சாட்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா தெரியும். அப்படின்னா பகவான் அவனிடத்திலிருந்து அனைத்தையுமே தான் பெற்றுவிட்டாலும் அவனுடைய பக்தியினுடைய மேன்மையை வந்து வெளிப்படுத்தி அவனுக்கே வந்து நாம அவருக்கு தாசனானால் அவர் நமக்கு தாசனாகி விடுவார். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலை இது. A person with a poor fund of knowledge concludes that your appearance and pastimes are simply, அதாவது போதிய ஞானம் இல்லாதவர்கள் வந்து அவருடைய லீலைகள் அவருடைய செயல்கள் எல்லாம் பார்த்து பௌதிக கண்ணோட்டத்துலதான் இருப்பாங்க. ஆனா அதே வந்து அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் நன்னா புரிந்து கொள்ளக்கூடிய பக்தனுக்கு வந்து அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்கள் என்பது அது எவ்வளவு தெய்வீகமானது, இந்த பௌதிக செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்பதை வந்து அவனால உணர முடியும். சோ யூ ஆர் த ஒரிஜினல் அமிர்தா. அமிர்தா என்பது நித்திய தன்மையை சொல்றது, அழிவற்ற தன்மையை பற்றி சொல்றது இல்லையா, பேரானந்தத்தை பற்றி சொல்வது, அமுதம் போன்ற அண்ட் இம்மார்டாலிட்டி அழிவற்றவர் என்பதையும் சொல்வது. சோ அதுக்குதான் வேதங்கள் வந்து அமிர்தம் சாஸ்வதம் பிரம்மா அப்படின்ற பிரம்மம் என்பது பகவானை குறிக்கின்றது. அது எட்டடல் நித்தியத்தன்மை, அதிலிருந்துதான் வந்து அப்படின்னா த சுப்ரீம் ஒரிஜின் ஆஃப் எவ்ரிதிங், அனைத்திற்கும் மூல காரணம், பிறப்பு மற்றும் இறப்பு அற்ற நிலையை உடைய அவருடைய நிலையை பற்றி இந்த இடத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க?
ஓகே விஜயகுமாரி ஒரு கலாவதி மாசாதி வாசிங்க, அதுக்கப்புறம் விஜயகுமார், அதுக்கப்புறம் பத்மா மாதாஜி. ஓகே, 3 பேர். ஹரே கிருஷ்ணா. உன்னதமான பிரம்மன் சூரியனை போன்ற பிரகாசத்தை உடையவர் என்றும் எல்லாம் அவரிடமிருந்து தோன்றுகிறது என்றும் அந்த ஆதி புருஷனை புரிந்து கொள்பவர்கள் கட்டுண்ட ஜட வாழ்விலிருந்து முக்தி பெறுகிறார்கள் என்றும் உபனிஷத்துக்களில் கூறப்பட்டுள்ளது. பக்தி தொண்டினால் உம்மிடம் ஈடுபாடு கொண்டிருப்பவர்கள் உமது உண்மையான நிலையையும் தோற்றத்தையும் மறைவையும் செயல்களையும் அறியக்கூடும். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் உமது இயல்பு நிலை, தோற்றம், மறைவு ஆகியவற்றை புரிந்து கொண்ட மாத்திரம் ஒருவன் இந்த உடலை நீத்தவுடன் ஆன்மீக ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படுகிறான். எனவே அறியாமை எனும் சமுத்திரத்தை கடப்பதற்கு அறிவுள்ள எவனும் உமது பாதார விந்தங்களில் சரணடைகின்றான். தியானிகள் என்று தம்மை கூறிக்கொள்ளும் பலர் நீரே பரமாத்மா என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் ஒவ்வொருவரின் இதயத்திலும் நீர் பரமாத்மாவாக விளங்குகிறீர். எனவே உமக்கு அப்பாற்பட்ட எதையும் தியானிக்க தேவையில்லை. உமது மூல வடிவமான கிருஷ்ண வடிவை எப்போதும் தியானிப்பதில் லயித்திருப்பவன் பாவ சாகரத்தை எளிதில் கடக்கிறான். ஆனால் நீரே பரமாத்மா என்பதை அறியாதவர்கள் தியானத்தில் ஈடுபட்டிருந்தும் இந்த ஜட உலகிலேயே தங்கிவிடுகிறார்கள். உமது பக்தர்களின் கூட்டுறவால் கிருஷ்ணர் மூல பரமாத்மா என்பதை அறிய வரும்போது அவன் ஜடநிலை என்னும் அறியாமையாகிய சமுத்திரத்தை தாண்டுவது சாத்தியமாகிறது. உதாரணமாக, கயிற்றை பாம்பு என எண்ணி அஞ்சும் நிலையை ஒருவன் கடக்கிறான். கயிறு பாம்பல்ல என்பதை அவனுக்கு தெரிந்தும் அவன் அச்சத்திலிருந்து விடுபடுகிறான். எனவே பகவத்கீதையில் நீர் நேரடியாக வழங்கி இருக்கும் அறிவுரைகளின் மூலம் உம்மை அறிபவனும் அல்லது இலக்கியங்களிலும் கூறியிருப்பது போல் அறிவிற்கெல்லாம் இறுதி இலக்கு நீரே என்பதை உமது பக்தர்களின் மூலம் அறிபவனும் ஜட இருப்பில் அஞ்ச தேவையில்லை. கயிறு பாம்பல்லவென்று. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முடிச்சிட்டீங்களா அந்த பேராகிராஃப்? இன்னும் ஒரு பேரா முடிஞ்சது மாதாஜி. 2 பேராகிராஃப் படிச்சீங்க இங்கிலீஷ்ல. போறோம் இருங்க, அடுத்தவங்களுக்கு. தேங்க்யூ. சோ உபனிஷத்கள் வந்து பிரம்மன் வந்து அவருடைய உடலிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த பிரகாசம் வந்து சூரியனுடைய பிரகாசம், அனைத்து பிரகாசங்களுக்குமே மூல காரணம் என்பதும் வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. So, and who can understand that original person becomes liberated. இதை யார் உணர்கிறார்களோ அவர்கள் இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்தை அவர்கள் பெறவும் செய்கிறார்கள். மேலும் anyone who can simply be attached to you, வெறுமனே, அதாவது கேவல பக்தி இல்லையா, சோ கேன் நோ யுவர், அவருடைய உண்மையான நிலை, பகவானுடைய பிறப்பு, அப்பியரன்ஸ் இல்லையா, அவருடைய தோற்றம் மற்றும் அவருடைய நிலை, அவருடைய மறைவு, அவருடைய செயல்பாடுகள், இந்த பிரபஞ்சத்தில் அவர் தோன்றுகின்றார், மறைகின்றார் இல்லையா, பிறவி எடுக்கிறது. மேலும் வந்து அவருடைய நிலை என்ன, இது எல்லாமே வந்து யார் ஒருத்தர் வந்து உணர்கிறார்களோ அதை இந்த அவரிடம் கேவல பக்தி செலுத்தினாலே அதை பற்றியெல்லாம் அவர்களால் உணர முடியும். அப்போ கட்டுண்ட நிலையிலிருந்து அவர்கள் எந்த நிலைக்கு மாறுகிறார்கள்? விடுதலை அடையக்கூடிய அந்த நிலைக்கு அவர்கள் வந்து மாறுகிறார்கள். அவ்வாறு அடைய பெறக்கூடிய ஒரு உயிர் வாழி இறுதியில வந்து பகவானுடைய திருநாட்டை போய் சேர்கின்றது. அப்படின்னா இந்த சம்சார சாகரத்தை வந்து அது கடக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து ஏற்படுத்தி கொள்கிறது. எப்பொழுது? அவன் இறைவன் தாழ் பணியும் பொழுது சுலபமாக இந்த சம்சார சாகரத்தை வந்து கடந்து செல்கின்றான். தியானம் செய்பவர்கள் நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை எண்ணிக்கொண்டு தியானித்தால் அதனால் அவர்கள் வந்து சேர வேண்டிய இலக்கை வந்து அடைகிறார்கள். ஆனால் வெறுமனே தியான பயிற்சி செய்பவர்கள் எதற்காக தியான பயிற்சி செய்கிறார்கள் என்பதையும் தெரியாமல் ஹிருதயத்துல என்ன நினைச்சுன்னு நாம வந்து தியானம் செய்யாதவர்கள் வந்து கடைசி வரைக்குமே அவர்கள் வந்து இலக்கை வந்து அடைவது கிடையாது. So அதனால if by association of devotees, your devotees, a person comes to the knowledge that Lord is the original super soul இல்லையா, நம்ம ஹிருதயத்துல பரமாத்மா இருக்கிறவங்க வந்து ஒரு பக்தர்களுடைய அவங்களோட இருக்கக்கூடிய அந்த சம்பந்தத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க வந்து இந்த அஜ்ஞானம் எனக்கூடிய இந்த கடலை வந்து அவர்கள் கடந்து செல்கிறார்கள். இல்ல நம்ம கூட இருட்டுல வந்து கயிறை பார்க்கின்றோம், அது கயிறா பாம்பான்றது நமக்கு தெரியாது. ஆனா அது பாம்பா இருக்குமோன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா அதே வந்து
பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு மனசு வந்து பாம்புக்கும் கயிறுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன என்பது சுலபமாக தெரியும். அது பாம்பு கிடையாது, வெறும் கயிறு தான், அதனால பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது they will get அது, அதாவது ஞான தளத்தில் அவர்கள் தங்களை வந்து மேன்மைப்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வாறு ஞானத்தை வந்து மேன்மைப்படுத்திக் கொள்ளும் பொழுது இந்த உலகத்துல வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்தை அவர்கள் வந்து அடைகிறார்கள். சோ இதுதான் வந்து இந்த பேராகிராஃபுடைய சாராம்சம். இதை பகவத்கீதையிலையும் நம்ம படிக்கிறோம், அடுத்து பாகவதத்திலையும் வந்து படிக்கிறோம். சோ ஒருவன் வந்து இஃப் ஒன் ரியலைசஸ் தட் நம்முடைய இறுதி இலக்கே பகவான் தான் என்பதை யார் ஒருத்தர் வந்து திண்ணமாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு வந்து பயம் என்பதே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல வாழும் காலம் வரைக்குமே பயம் என்பது கிடையாது. எஸ், பி விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கயிறு பாம்பல்லவென்று அறிபவன் பயமின்றி இருப்பது போல் பிணைப்பு முக்தி என்பனவெல்லாம் ஏற்கனவே உமது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனுக்கு பொருட்டல்ல. பிணைப்பு என்பது அவனுக்கு இல்லை. சூரியனில் இருப்பவனுக்கு பகல் இரவு என்பவை சூரிய உதயம் அஸ்தமனம் என்பது இல்லை. கிருஷ்ணராகிய நீர் சூரியனை போன்றவர் என்றும் மாயை இருளை போன்றதென்றும் கூறப்பட்டுள்ளது. சூரியன் இருக்கும் போது இருள் இருப்பதில்லை. எப்போதும் உமது சந்நிதியில் இருப்பவருக்கு பிணைப்பு முக்தி ஆகிய பிரச்சனை எதுவும் இல்லை. அவர்கள் ஏற்கனவே முக்தி அடைந்தவர்கள். மாறாக உமது பாத கமலங்களில் சரணமடையாமல் தாம் முக்தி பெற்று விட்டதாக எண்ணிக்கொள்பவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். ஏனெனில் அவர்களது அறிவு பரிசுத்தமானதல்ல. எனவே ஒருவன் பரமாத்மா உம்மிலிருந்து வேறுபட்டதென்ற எண்ணத்தில் பரமாத்மாவை வேறு எங்காவது காடுகளிலும் இமாலய மலை குகைகளிலும் தேட முனைந்தால் அவன் நிலை பரிதாபத்திற்குரியது. ஆத்ம ஞானம் பெறுவதற்கு ஒருவன் மற்றெல்லா முறைகளையும் கைவிட்டு உம்மிடம் சரணடைய வேண்டும். அதுவே முழுமையான முறை என்று உங்கள் உபதேசமான பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. எல்லா வகைகளிலும் நீர் உன்னதமானவர் என்பதால் பிரம்ம ஜோதியை தேடுபவர்களும் உம்மையே தேடுகிறார்கள். பரமாத்மாவை உணர்ந்தறிய முயற்சிப்பவர்களும் உம்மையே தேடுகிறார்கள். நீர் பரமாத்மாவாக உம்மை ஓரளவிற்கு வெளிப்படுத்தியுள்ளதன் மூலம் பௌதீக பிரபஞ்ச தோற்றத்திற்குள் வந்திருக்கிறீர். எல்லோருடைய இதயத்திலும் நீர் இருப்பதால் பரமாத்மாவை வேறெங்கும் தேட தேவையில்லை. அவ்வாறு செய்பவன் அறியாமை சூழ்ந்தவன், இந்நிலையை கடந்தவன். நீர் உள்ளும் உரமும் உள்ளீர். நீர் எங்கும் இருக்கிறீர். பரமாத்மாவை வேறெங்கும் தேடுவதற்கு பதிலாக பக்தன் தன் மனதை உள்ளிருக்கும் உம்மில் நிலைப்படுத்துகிறான். வாழ்வு ஜட இருப்பை சார்ந்தது என்ற எண்ணத்திலிருந்து விடுபட்டிருப்பவன் உம்மை தேடி அடைய முடியும், மற்றவர்களால் முடியாது. கயிற்றை பாம்பாக எண்ணுவது என்ற ஓமை உம்மை பற்றிய அறிவில்லாதவர்களுக்கே பொருந்தும். கயிற்றில் காணப்படும் பாம்பு மனதளவினானது, அது போலவே மாயையும் மனதளவினானது. உம்மை அறியாமல் இருப்பதே மாயை. உம்மை அறியாமையில் கட்டுண்டிருக்கிறார்கள். எனவே உள்ளும் உம்மில் நிலைத்திருப்பவர்கள் மாயையின் வசப்படுவதில்லை. சிறிதேனும் பக்தி தொண்டாற்றி இருப்பவர்கள் உமது மகிமைகளை உணர்கிறார்கள். பிரம்மஞானம் அல்லது பரமாத்ம உணர்வு பெற முயற்சிப்பவர்களும் ரெண்டு பேராகிராஃப் முடிச்சீங்க இல்லீங்களா? ஓகே, எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண. ஓகே, சோ லிபரேஷன் அதாவது விடுதலை. ஓகே, the so called liberation அதாவது கட்டுண்ட நிலை, விடுதலை அடையக்கூடிய have no meaning. யாரெல்லாம் பக்தி தொண்டுல வந்து ஈடுபட்டு இருக்கிறார்களோ, அதாவது தூய்மையான பக்தி சேவையில் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மோட்சமும் விடுதலை, அதாவது மோட்சமும் கட்டுண்ட நிலை எல்லாம் பற்றி எந்த கவலையுமே இருக்காது. அவங்க எதை பார்த்துமே பயப்பட மாட்டாங்க. ஸோ நோஸ் தட் இட் இஸ் நாட், அவங்களுக்கு தெரியும் இது வந்து பாம்பு கிடையாது கயிறு அப்படிங்கிற அந்த அனாலஜி வச்சு நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். A devotee knows that material world belongs to you and he therefore engages everything in your transcendental loving service. அதாவது பக்தனுக்கு தெரியும் அனைத்துமே பகவானுடைய உடைமைகள் தான், இந்த பௌதீக உலகமும் அவருடையது தான், நாம சில காலம் தங்கிவிட்டு செல்வதற்காக தான் வந்திருக்கோம். நம்முடைய முதன்மையான கடமை எது? பகவானுக்கு திருத்தொண்டு புரியறது. அது ஒன்றுதான் கடமை என்று நினைக்கவன் தான் வந்து அதாவது பக்தன். அப்படிப்பட்டவனுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தோட எந்த ஒரு பந்தத்தையுமே அவன் அப்படின்னா பந்தம் ஏற்படுத்தி கொள்ள மாட்டான் என்றால்
எதன் மீதும் வந்து தன்னுடைய பற்றுதலை அவன் வளர்த்து கொள்ள மாட்டான். பக்தியில வந்து அவன் திளைக்கும் பொழுது வெறுமனே ஆன்மீகத்துல மட்டும்தான் அவன் முன்னேறணும்னு நினைப்பானே ஒழிய சோ இந்த பௌதிக பொருட்களை எல்லாம் நம்ம சில காலகட்டங்கள்ல உபயோகப்படுத்தி நாம் இங்கேயே விட்டு செல்ல போகின்றோம் என்ற உண்மை அவனுக்கு தெரியும் இல்லையா? சோ மேலும் ஃபார் ஏ பர்சன் ஹூ இஸ் ஆல்ரெடி சிச்சுவேட்டட் இன் த சன் பிளானட், சூரியம் அதாவது பிரகாசத்தில் நிலை பெற்றவர்கள், ஞானத்தில் நிலை பெற்றவர்களுக்கு இந்த தோற்றம் மறைவு என்பது, சூரியனுடைய தோற்றம் மறைவு என்பது பகல் மற்றும் இரவு நாள கணக்கிடப்படுகின்றது இல்லையா? ஆனால் கிருஷ்ணா இஸ் ஜஸ்ட் லைக் எ சன் இல்லையா? மாயை என்பது இருள், அதே மாதிரி பிரகாசம் என்பது பகவானுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. எங்கெல்லாம் பகவான் இருக்காரோ அந்த இடத்துல வந்து மாயை என்பது இருக்காது இல்லையா? அப்படின்னா ஒரு பக்தனுடைய ஹிருதயத்துல வந்து ஞானமும் பக்தியும் குடிக்கொண்டு இருக்கும் பொழுது அங்கே பகவான் குடிக்கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல மாயையினுடைய செயல்பாடு வந்து செல்லாது. எதுவரைக்கும் பகவான் இருக்கின்றார் என்ற உன்னத தன்மையை உணராமல் மாயையின் பிடியில் சிக்கிக்கொண்டு நாம வந்து மாயையில வந்து உழண்டு கொண்டிருக்கிறோமோ அது வரைக்கும் பகவான் இருக்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. சோ நம்ம மேல வந்து மாயை வந்து கவர் பண்ணிருக்கு. அதையும் தாண்டி பகவானுக்கு வந்து யோக மாயையால் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு திரைகள் வந்து கிழிந்தால் மட்டும்தான், விளக்கினால் மட்டும்தான் நம்மளால வந்து ஆத்ம ஞானத்தையும் பெற முடியும், அவருடைய ரூபத்தையும் காணக்கூடிய அந்த பாக்கியத்தையுமே பெறுவோம். எது வரைக்கும் இது இல்லையோ அது வரைக்கும் நாம வந்து இந்த ஞானம் இல்லாம அவரிடத்தில் நம்முடைய சமர்ப்பணம் செய்யாம அவருடைய திருவடிகளில் நாம வந்து இந்த மாயையிலே எப்பொழுதுமே கட்டுண்ட நிலையில தான் இருப்போம். மாதாஜி, ஒரு பக்தர்களுக்கு யோக மாயை வந்து விலக்கித்தானே ஆகணும் மாதாஜி. பக்தர்களுக்கு அதை மூடி இருக்கும். ஆனா ஒரு பக்தர்களுக்கு அது வந்து விலக்கிதானே கொடுக்கணும் மாதாஜி. கரெக்ட். விளக்குவார். எப்ப விளக்குவார்னா நீங்க முயற்சி பண்ணணும். நான் பக்தன்னு சொல்லிட்டு கனிஷ்ட அதிகார நிலையில இருந்தா பகவான் விளக்குவாரா? அவரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய, இப்போ நம்ம வந்து வேர் இஸ் காட் அப்படின்னு ஒருத்தர் கொஸ்டின் கேட்கிறான் இல்லையா? கடவுள், உங்க கடவுள் எங்கே அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கும் பொழுது அந்த கடவுளை பார்க்கக்கூடிய தகுதி அவனுக்கு இருக்கா அப்படிங்கிற கொஸ்டின் ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும் இல்லையா? இந்த கண்கள் எல்லாமே நமக்கு அதாவது பௌதிக அதுலதான் இருக்கு இல்லையா? அதான் புறக்கண்கள் தான். அகக்கண்ணை நாம திறக்கணும். அதுக்கு நம்ம பக்தியில நம்ம பயிற்சி கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கலி பகவான் நம்ம ஹிருதயத்துல தெரிவார். எப்ப நாம அந்த நிலையில அடையிறோமோ அப்பதான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் அப்ப இன்னும் சஃபிஷியண்டா நாம இன்னும் பயிற்சி செய்யல அப்படிங்கறதுதான் பொருள். ஓகே, எப்பொழுதுமே ப்ரோக்ரஸ் உண்டு. நாம் எந்த நிலை அடைந்திருக்கிறோன்றது நமக்கு தெரியாது. ஆனா சிலதெல்லாமே நம்மளால புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய தவறை நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? மேன்மையான குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட மேலோங்கி இருக்கும். தெய்வீகமான குணங்களை நம்ம 24 குணாஸ்ல 26 குணாஸ்ல போயிட்டு நம்ம செக் பண்ணணும் எதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கறது வந்து ஒவ்வொரு இன்சிடென்ட்லயும் நம்ம எப்படி வந்து இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறோம், உண்மையிலேயே அதனுடைய ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆயிருக்குமா இல்லையா அப்படிங்கறத வந்து நமக்கு நாமே எப்பவுமே எவாலுவேஷன் பண்ணிக்கணும். அப்பதான் நம்முடைய உண்மையான நிலை தெரியும். எது வரைக்கும் நாம அதுல வந்து எவாலுவேஷன்ல கிளியர் ஆகலையோ அப்ப இன்னும் நம்ம பக்தி என்ற கூடிய பேர்ல பேசிக் லெவல்ல தான் உட்கார்ந்து இருக்கோம் அப்படிங்கறத வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும் இல்லையா? இஃப் ஒன் therefore thinks that super soul is something different from your personality இல்லையா? பகவான்ல இருந்து பரமாத்மாவும் பகவானிடத்துல வந்ததுதான் இல்லையா? அதாவது பிரம்மன், பரமாத்மா, அதுக்கப்புறம் பகவான், இது ரெண்டுமே வந்து பார்ஷியல் தான். பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வந்து பார்ஷியலா தான் தெரியும், ஓரளவுக்கு தான் தெரியும். முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த இரண்டு கைகளுடைய ரூபத்தை பற்றி நாம தெரிந்து கொள்வதுதான். And thus searches out the super soul on the supreme Brahman somewhere. So நம்ம எங்கெங்கயோ தேடி அலைகிறோம். ஆனா உண்மையிலே பகவான் எங்க இருக்கார்? நம்ம ஹிருதயத்துல தான் இருக்கார். நம்முடைய ஆத்ம உணர்வை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் என்றால், அவருக்கு நாம நம்முடைய சமர்ப்பணத்தை நாம் செய்தோம் என்றால் கண்டிப்பாக பகவான் நமக்கு தன்னுடைய தன்னுணர்வு பாதையில் நமக்கு வந்து அனுகிரகம் என்பது கண்டிப்பா கொடுக்கிறார். ஏன்னா நாம தேடிக்கொண்டு செல்வது யாரை? அவரை பற்றி தான் இல்லையா? பிரம்மன் அந்த பிரகாசமும் வந்து பார்ஷியல், ஏன்னா ஆற்றல் மட்டும்தான். பகவான் ரூபமும் உண்டு, ஆற்றலும் உண்டு. அதனால இதுல வந்து வெறும் பிரகாசம் மட்டும் தெரிஞ்சா பகவானை முழுமையாக நம்ம தெரிந்து கொண்டது கிடையாது. மேலும் அடுத்த லெவல் பரமாத்மா வந்து 4 கைகளுடையவர் இல்லையா? வைகுண்டத்துல நிறைய பேரும் எல்லாருமே வந்து 4 கைகளோட தெய்வீக அம்சத்துலதான் இருக்காங்கன்னு நம்ம பாகவதம்லயே நம்ம படிச்சுட்டு தான் வரோம். சோ சிம்பிளி நான் சாதாரணமான ஒரு ஆத்மா கூட 4 கைகளுடைய அந்த ரூபத்துலதான் இருக்கிறதா தெரிய வருது. சோ அதுக்கு ஐடென்டிபிகேஷன் பகவானுக்கும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் எது?
அதாவது இந்த ஸ்ரீவத்சம் கௌஸ்துபமணி இது ரெண்டு தான் டிஃபரன்சியேஷன் இல்லையா? அதை வச்சுதான் நம்ம வந்து வேறுபடுத்தி காண முடியும் அந்த இடத்துல. சோ யூ ஆர் பிரசன்ட் இன் எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட். எல்லாரோட ஹிருதயங்களையுமே பகவான் இருக்கார். ஆனா ஒன் ஹூ இஸ் டிரான்சென்டல் டு சச் பொசிஷன் அண்டர்ஸ்டாண்ட் தட் யூ ஆர் அன்லிமிட்டட். ஆனா யாரெல்லாம் இந்த பௌதிக இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிலையை உணர தன்மை இல்லையா, அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை அவர்கள் அடைகிறார்களோ அவர்களால பகவானுடைய நிலையை வந்து உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். அவர் உள்ளேயும் இருக்கார், வெளியிலும் இருக்கார், எல்லா இடங்களிலும் இருக்கார், மிக தூரமாகவும் இருக்கின்றார், மிக அருகிலும் இருக்கின்றார் இல்லையா? ஈஷோபனிஷத்துல தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? தத்துரே அப்படிங்கறது எல்லாமே படிச்சிருக்கோம் இல்லையா? சோ வெரி ஃபார் இஸ் வெரி ஃபார் அண்ட் வெரி நியர் அப்படிங்கறதையும் நம்ம வந்து படிச்சிருக்கோம். So the example of thinking rope to be snake is applicable only to people இல்லையா? கயிறை வந்து பாம்பு என்று நினைக்கக்கூடியவர்கள் வந்து அஜ்ஞானத்தில் உள்ளவர்கள். ஆனால் உண்மையிலே ஒருத்தர் வந்து கயிறை வந்து பாம்பாக வந்து தவறாக ஒரு அதாவது நம்முடைய பார்வையினுடைய தவறுதலால நம்ம அவ்வாறு நினைக்கலாம். அதுதான் மாயை இல்லையா? ஒன்றை இன்னொன்றாக காண்பதுதான் மாயை. சம்திங் விச் இஸ் நாட் என்றதுதான் நம்ம வந்து அதுதான் இருக்குன்னு நம்ம சொல்றதுதான் வந்து மாயை ஆக்சுவலி. So existence of Maya is similarly only within the okay something the existence of Maya is similarly only within the mind. அது எல்லாமே நம்ம மனசுலதான் இருக்கு. இது இருக்கு அது இல்ல அப்படிங்கிறது எல்லாமே நம்ம மன கற்பனையில தான் நம்ம இதெல்லாமே பாக்குறோம். ஆனா உண்மையிலே எல்லாமே வந்து சில காலகட்டம் தான் இந்த பௌதிக உலகத்துல இருக்கும், வரும், இருக்கும், போகும் இல்லையா? தங்கும் மற்றும் போகும். இது வந்து ஒரு சைக்கிள் நான் நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. அதுவும் காலத்திற்கு கட்டாயத்துல வந்து நிகழக்கூடிய ஒன்று. அதனால ஒருத்தர் வந்து உள்ளேயும் வெளியிலுமே வந்து பகவானை வந்து மனசுக்குள்ள நாம வச்சுட்டாலே கண்டிப்பா எது உண்மை எது வந்து தற்காலிகம் என்னக்கூடிய அந்த வித்தியாசத்தை நம்மளால வந்து சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். எஸ் பத்மா மாதாஜி, நெக்ஸ்ட் 2 பேராகிராஃப் வாசி. புதிதேனும் பக்தி தொண்டாற்றிருப்பவர்கள் உமது மகிமைகளை உணர்கிறார்கள். பிரம்ம ஞானம் அல்லது பரமாத்மா உணர்வு பெற முயற்சிப்பவர்களும் பக்தி தொண்டு என்னும் பாதையில் அடியெடுத்து வைக்காவிடில் உமது வியக்திவத்தின் பல்வேறான அம்சங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். பல அருவவாதிகளின் குருவாக ஒருவர் இருக்கலாம், அல்லது மனத்தையோ மலை குகையோ அடைந்து பல ஆண்டுகள் தவம் ஏற்றலாம். ஆனால் சிறிதாவது பக்தி தொண்டில் ஈடுபடாமல் உமது மகிமைகளை புரிந்து கொள்வதே அவர்களுக்கு சாத்தியமில்லை. பிரம்ம ஞானமோ பரமாத்மா உணர்வோ பக்தி தொண்டின் பிரபாவம் இல்லாமல் பற்பல ஆண்டுகள் தேடியும் பெறப்படுவதில்லை. என் பகவானே, இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் எங்கு நான் பிறந்தாலும் உமது பக்தனாகும் வாய்ப்பை நீர் எனக்கு அளிக்க வேண்டுமென்று நான் உம்மை பிரார்த்திக்கிறேன். நான் எங்கிருந்தாலும் உமது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும். மறுபிறவியில் நான் எந்த வடிவில் பிறந்தாலும் கவலை இல்லை. ஏனெனில் கன்றுகளும் பசுக்களும் சிறுவர்களும் கூட உமது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் உமது அருகில் இருக்கும் உயர்ந்த நிலையை அடைந்திருப்பதை நான் காண்கிறேன். எனவே இப்போதிருக்கும் உயர்ந்த நிலையை விட நான் அவர்களுள் ஒருவராய் இருப்பதையே விரும்புகிறேன். ஏனெனில் இப்போது நான் அறியாமையில் இருக்கிறேன். பிரம்மர் கேக்குறாரா மாதாஜி இது மாதிரி எல்லாம்? இல்ல, ஆமா, பிரம்மர் பேசுறது இது எல்லாமே உரையாடல் இல்லையா? சோ பிரம்மா சொல்லுது. எஸ் வாசி. ஏனெனில் இப்போது நான் அறியாமையில் இருக்கிறேன். விருந்தாவனத்தின் கோபியரும் பசுக்களும் உமக்கு பாலூட்டும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். மாபெரும் யாகங்களை செய்து ஆடுகளை பலி கொடுப்பவர்களும் உம்மை அறிவதான பக்குவ நிலையை பெற முடியாத போது அறியாதவர்களான இந்த கிராமத்து பெண்களும் பசுக்களும் தம் பாலை உமக்கு ஊட்டி உம்மை மகிழ்வித்திருக்கிறார்கள். அவர்களது பாலை அருந்தி நீர் திருப்திப்பட்டீர். ஆனால் யாகங்களை நடத்தியவர்கள் உமது திருப்தியை பெறவில்லை. மகாராஜா நந்தரும்
அன்னை யசோதையும் ஆயர்களும் கோபியரும் முழுமுதற் கடவுளான பூரண சத்தியமாகிய உம்மை தம் நடுவில் தம் அன்புக்கு பாத்திரமானவராக அடைந்திருப்பதைக் காண நான் மிகுந்த ஆச்சரியமடைகிறேன். இந்த விருந்தாவன வாசிகளுக்கு கிடைத்திருக்கும் நற்பேற்றை யாராலும் அளவிட முடியாது. நாங்கள் எல்லாரும் தேவர்கள், உயிர்வாழிகளின் பல புலன்களை ஆளும் தெய்வங்கள். இந்த நிலையை பற்றி நாங்கள் பெருமை கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களின் நிலையை இந்த விருந்தாவன வாசிகளின் அதிர்ஷ்ட நிலையோடு ஒப்பிடுவதற்கு இல்லை. ஏனெனில் உண்மையாகவே அவர்கள் செய்து தம் தினசரி வாழ்க்கையில் உம்முடவே கூடவே இருக்கும் பாக்கியத்தை பெற்று மகிழ்கிறார்கள். புலன்களின் ஆளுநர்கள் என்று நாங்கள் பெருமை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் இங்குள்ள விருந்தாவனவாசிகள் பரமான நிலையை அடைந்திருப்பதால் அவர்கள் எங்கள் ஆளுகையில் இல்லை. அவர்கள் உமக்கு 2 வரி இருக்கு மாதாஜி. அவர்கள் உமக்கு பக்தி தொண்டாற்றுவதன் மூலம் புலன்வின்பம் பெறுகிறார்கள். எனவே எனது மறுபிறவி ஒன்றில் இந்த விருந்தாவன பூமியில் பிறவி எடுக்கும் வாய்ப்பை பெற்றால் நான் பெரும் பாக்கியம் அடைந்தவன் ஆவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மரே பாடுறார், அருமையான சொல்ற. எஸ், அருமையான இவ்வளவு அழகா இவ்வளவு இதுவா கேக்குறாரு மாதாஜி. அவரே நல்ல நிலையில இருக்கிறவரு, அவரே இந்த மாதிரி பிரார்த்தனை பண்றாரு மாதாஜி. இங்க என்னன்னாக்கா பாவத்தை பத்தி பார்க்கணும் நம்ம இந்த இடத்துல. ஒரு புறம் நம்ம வைகுண்டம், இன்னொரு புறம் கோலோகம் இல்லையா? கோலோகத்துல நமக்கு என்ன இருக்கு, அங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எதுவும் கிடையாது அங்க இல்லையா? ஆனா அதே வைகுண்டத்துல எவ்ரிதிங் இஸ் அ ரூல். வைகுண்டத்துல அது என்ன ஃபுல் அபிஷியல். அங்கேயும் பகவானுடைய விரிவங்கம் தான் நம்ம வைகுண்டத்துல பாக்குறது கூட. ஆனா எல்லாத்துக்குமே ப்ராசஸ் இல்லையா? ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க அன்பு இல்லையா, இது ஒன்றுதான். இங்க பக்தியும் ஸ்ரத்தையும் அந்த ரூல்ஸ் எல்லாம் சாதன பக்திய ஃபாலோ பண்ணிதான் நம்ம செய்யணும். இந்த இடத்துல டைரக்டா நம்ம அன்பு கொண்டு பேசுறது. இப்போ நம்ம பார்த்துக்கலாம். நம்ம இதை பார்க்கும் பொழுது விருந்தாவனவாசிகள் யாருக்காவது தெரியுமா அவர் பகவான் என்று, அவர்தான் பரம்பொருள் என்று யாருக்காவது தெரியுமா? கண்டிப்பா தெரியாது இல்லையா? சோ நம்முடைய பிள்ளையை போலதான் கண்ணனும் ஒரு பிள்ளை. சோ கண்ணனோட விளையாடும் போது அவர்களுக்கு பேரானந்தம் கிடைக்கின்றது, அவ்வளவுதான். அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. கோபியர்கள் எல்லாருமே கண்ணன் அழகாக உறங்குவதையும் அவர் எப்ப விழித்தெழுவார் இல்லையா, அப்படியெல்லாம் காத்துட்டு இருந்தவங்க எல்லாருமே உண்டு அந்த இடத்துல. அந்த இதுல தான் இந்த ஒரு பேராகிராஃப் அதை பத்தி தான் ரொம்ப அழகாக சொல்கின்றது. அங்க இன்னசென்ட் வில்லேஜ் உமன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதாவது என்னுடைய ஆண்மையான தன்மையை நம்ம பார்க்கணும். நம்ம இப்ப நம்ம முன்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கானா அவர் தான் கடவுள் என்றது நமக்கு தெரிந்தால் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், வெவ்வேறு விதமாக இருக்கும் இல்லையா? ஆனா அப்படி கிடையாது. அந்த இடத்துல விருந்தாவனத்துல அந்த ஒரு நோக்கமே கிடையாது. அப்படி அலசி ஆராயக்கூடிய தன்மையும் கிடையாது. அவரையுமே 10ஓட 11 அவங்க நினைச்சாங்க. அவங்களுடைய சுபாவம் எப்படி இருந்திருக்கு பாருங்க, அன்பு இல்லையா, பரிமாற்றங்கள் இல்லையா. சோ அந்த ஒரு பாவத்திலேயே அவர்கள் இருந்தாங்க. அதனால அந்த இடத்துல அந்த செயல்களை எல்லாம் பார்க்கும் பொழுது பிரம்மருக்கு என்ன ஆகுதுனாக்கா, ஐயோ நாமெல்லாம் தேவர்களா இருந்துட்டு நமக்கு எல்லாமே சிலதெல்லாமே பகவான் கொடுத்திருக்காரு இல்லையா? சோ அடுத்தவங்களை நம்மள எல்லாரும் கட்டுப்படுத்துறது அவங்க தானே. தேவர்களுடைய அதாவது அனுகிரகத்துலதான் நாம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அவங்களுடைய பொசிஷன், பவர், இதனாலதான் நம்ம எல்லாமே நம்ம செயல்பாட்டுல பண்ணிட்டு இருக்கோம். சோ அப்படி அவங்களுக்கும் நமக்கு ஒத்துழைப்பு இருந்தாதான் இந்த இடத்துல ஜீவனமே நிம்மதியா இருக்கும். அதனால நம்மள எல்லாருமே கட்டுப்படுத்தலாம். இவங்க நினைக்கலாம் ஒரு புலனுறுப்புக்கும் ஒரு அதிதேவதை உண்டு. இதை பத்தி கூட நம்ம படிச்சிருக்கோம். கண்ணு சூரியனுடையது, பிரகாசத்திற்கு, இப்படி நம்ம பாகவதம்ல படிச்சிருக்கோம் இல்லையா? சோ ஒரு உறுப்புக்குமே இவங்க அப்படிங்கறத நம்ம படிச்சுட்டே வரோம். நம்ம ஜாதக கட்டத்துல பார்த்தா கூட நமக்கு உடல் நமக்கு ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பு வச்சுதான் நமக்கு எந்த மாதிரியான உடல் ஆரோக்கியம் இருக்கும் என்பதையும் நம்மளால சுலபமா கணிக்க முடியும். அற்புதமா அஸ்ட்ராலஜியை வச்சு, அஸ்ட்ராலஜி இஸ் அ பார்ட் ஆக்சுவலி. அடிக்கடி நான் இதை உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, நம்ம எல்லாமே அந்த ஜாதகத்தை பின்னாடிதான் நம்ம ஓடிண்டே இருக்கோம் இல்லையா? உண்மையிலே ஜாதகம் நம்ம எப்படி நம்மளுடைய வாழ்க்கை நெறியை நாம எடுத்துட்டு போறோமோ அதுக்கேற்றவாறு அமைய பெறதுக்காதான் ஜாதக அமைப்பே.
சோ ஜாதகத்தை வந்து நம்ம ஒரு 30% 40% பேஸா வந்து ஒரு ஆதாரமா தான் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய 100% ஜாதகமே நடக்கும்னு உட்கார்ந்து இருக்க கூடாது. அது தவறு இல்லையா? சோ ஆனா அந்த கட்டமைப்புகள் கூட வந்து நம்ம பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் எல்லாமே நம்முடைய கர்ம பலன்களுடைய விளைவுதான். ஆனால் காலப்போக்குல நம்முடைய வாழ்க்கை நெறியை நாம் எவ்வாறு மாற்றி அமைத்துக் கொள்கின்றோமோ அதற்கேற்றவாறு வந்து அனைத்துமே செயல்கள் வந்து மாற்றம் கொடுக்கும். இதை நாம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல பிரம்மர் என்ன நினைக்கிறார்? இந்த விருந்தாவன வாசியில நானும் ஒரு ஒரு கோபனாகவோ கோபியாகவோ இருந்ததுதான் நான் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டிருப்பேனே அப்படின்னா, அவர் இருக்கிறதே ஹையஸ்ட் ஜீவாத்மா அவர் தான். அவருடைய பிரம்ம பதவி தான் மேன்மையான பதவி. அந்த பதவியை கூட அவர் மேன்மையா நினைக்கலன்னா அவருடைய ரியலைசேஷன் என்னன்றத வந்து நாம இந்த இடத்துல கண்டிப்பா ஐ ஷால் தேர்ஃபோர் கன்சிடர் மை செல்ஃப் ஃபார்ச்சூன் டு பி கிவன் ஏ சான்ஸ். அதாவது நான் அதிர்ஷ்டம் பெற்றவன் ஆவேன். எப்படி அதிர்ஷ்டம் பெற்றவன் ஆகின்றேன்? எனக்கு தாங்கள், அதாவது ஒரு முறை அவர் வந்து விருந்தாவனவாசியாக பிறந்து இல்லையா, அவருடைய நெக்ஸ்ட் ஒரு வாழ்க்கையில அம்மாறு பிறந்தால் அதுவே வந்து பாக்கியசாலியாக அவர் தன்னை கருதி கொள்கிறார். அததான் இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரம்மனுடைய ஹம்பிள்னஸ் தான் நம்ம இந்த பேரால புரிஞ்சுக்கிறோம். அவருடைய ஹம்பிள்னஸ்ன்றதை விட அவருடைய உணர்தலை நாம புரிஞ்சுக்கணும். உணர்தல் அதான் புரியுதுங்களா? எஸ் ஜெயந்தி மாதாஜி ஒரு பசுவா பிறந்தா கூட போதும்னு நினைக்கிறார். ஜெயந்தி மாதாஜி இந்த 2 பேராகிராஃப் வாசிங்க. அதுக்கப்புறம் சேதுலட்சுமி மாதாஜி, மல்லிகா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என் அன்பான பகவானே, ஈக உலக ஐஸ்வர்யங்களிலோ முக்தியிலோ எனக்கு அக்கறை இல்லை. இந்த விருந்தாவனத்தில் ஏதோ ஒரு பிறவி எடுத்து விருந்தாவன பக்தர்களின் பாதத்துளி என் மீது படும் பேறு எனக்கு கிடைக்க வேண்டுமென்று நான் உமது பாதார விந்தங்களில் பிரார்த்திக்கிறேன். இந்த பூமியில் நான் எளிய புல்லாய் பிறக்கினும் அதை நான் ஒரு மகத்தான பிறவியாகவே கருதுவேன். அப்படி என்ன இந்த விருந்தாவன பூமியில் பிறக்கும் பாக்கியம் எனக்கு கிடைக்காவிட்டால் இந்த விருந்தாவன பூமியை ஒட்டி இருக்கும் பிரதேசத்தில் பிறக்கும் வாய்ப்பையாவது எனக்கு அழியும். அதன் மூலம் இங்கிருந்து வெளியே செல்லும் பக்தர்கள் என் மீது நடந்து செல்லும் பாக்கியத்தை நான் பெறுவேன். பக்தர்களில் பாத துளி மேல்படும் வாய்ப்பை நல்கும் என் எப்பிறவியும் பெற நான் ஆவலாய் இருக்கிறேன். இங்குள்ள ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வில் நிறைந்திருப்பதை நான் காண்கிறேன். முகுந்தனை அவர்கள் வேறு எதுவும் அறியாதவர்கள். வேதங்களையெல்லாம் கிருஷ்ணரின் பாத கமலங்களையே தேடுகின்றன. வேத ஞானத்தின் நோக்கம் கிருஷ்ணரை கண்டறிவது என்று பகவத்கீதை வலியுறுத்துகிறது. வேத இலக்கியங்களை முறைப்படி கற்பதால் மட்டுமே முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரை காண்பது கடினம் என்று பிரம்ம சம்ஹிதையில் கூறுகிறது. ஆனால் ஒரு புனித பக்தனின் கருணையால் அவை எளிதில் அடையலாம். பிருந்தாவனத்தில் புனித பக்தர்கள் பாக்கியசாலிகள். அவர்கள் கிருஷ்ணராகிய முகுந்தனை எக்காலமும் கண்டுகளிக்கிறார்கள். முகுந்தா என்னும் சொல்லுக்கு 2 விதமான பொருள் கூறலாம். முக் என்றால் முக்தி. பகவானாகிய கிருஷ்ணர் முக்தி அளிப்பதன் மூலம் பரம்ப ஆனந்தத்தை அளிக்கிறார். அச்சொல் கிருஷ்ணரின் புன்னகை பூத்த முகத்தையும் குறிக்கும். அது குந்த மலரை போன்றிருக்கிறது. முக என்றால் முகம் என்று பொருள். இந்த மலர் மிகவும் அழகாய் இருக்கிறது. அது புன்னகை பூப்பது போல காட்சி அளிக்கிறது. இது ஒரு உலகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ இன்னும் மேல வந்து அவருடைய ஹம்பிள்னஸ், ஐ மோஸ்ட் ஹம்பிளி பிரேயிங், இங்க ஒரு பிரார்த்தனைகள் தான் வைக்கிறார். எனக்கு அடுத்த பிறவி, அதாவது இந்த பிரம்மராக இருந்து நான் அடுத்து வந்து நான் பிறக்கணும்னா எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேண்டும். இந்த விருந்தாவன பூமியில வந்து பிறக்கணும். அப்படி எனக்கு அந்த பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலன்னாலும் அந்த விருந்தாவனத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்லயாவது ஒரு புல்லாவது நாம் பிறக்கணும். ஏன்னா அந்த விருந்தாவனத்தை விட்டு செல்லக்கூடிய மக்கள் அந்த புல்லின் மீது அவர்களுடைய பாதங்களை பற்றாலே அதுவே எனக்கு பெரும் பாக்கியம் என்று நினைக்கிறார். அப்படின்னா அவருடைய எக்கஸ்டிய பார்க்கணும் நம்ம இல்லையா? அவருடைய மனசுல வந்து பகவானுக்கு எவ்வளவு உயர்வான நிலையை வச்சிருக்கார். மேலும் வந்து பகவானை அவர் எவ்வாறு உணர்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா, ஹவு இஸ் ரியலைசிங் அப்படிங்கிறத பத்தி நாம ரொம்பவுமே கிருஷ்ண உணர்வை பற்றி நாம் இந்த இடத்துல ரொம்பவுமே பார்க்க வேண்டிய ஒன்று. சோ முகுந்தன், so one here knows anything but the lotus feet of, அந்த விருந்தாவன வாசிகளுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து கிருஷ்ணா முகுந்தா, அவ்வளவுதான். So for which the Vedas themselves are searching, வேதங்களே வந்து அதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தேடிக்கொண்டிருக்கின்றது என்று இந்த இடத்துல பிரம்மர் சொல்கிறார்.
ஆனா விரஜவாசிகளுக்கு என்ன தெரியும்? முகுந்தனை ஒன்றுதான் தெரியும், அவருடைய திருப்பாதங்கள் ஒன்றுதான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது அப்படிங்கறது பிரம்மர் இந்த இடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். பகவத்கீதையிலுமே பர்பஸ் ஆஃப் வேத ஞானம் என்பது பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்காகத்தான் இல்லையா? பிரம்ம சமீதை கூட இட் இஸ் செட் இன் பிரம்ம சமீத் டிஃபிகல்ட் டு ஃபைண்ட் கிருஷ்ணா. பகவானை தெரிந்து கொள்வது என்பது அவ்வளவு சுலபமானது கிடையாது. வெறுமனே ஒரு தூய பக்தருடைய கருணையால் மட்டும்தான் நம்மளால் அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். நாம் எல்லாரும் கூட அந்த கருணையை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இன்னும் நமக்கு ஃபுல்லா தெரியலனாலும் தூய பக்தர் யார் இங்கே? நம்ம பிரபுபாதர் அவர்கள். அவருடைய கருணையால நாம் இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு மார்க்கம் என்பது கிடைத்திருக்கிறது. முகுந்தா என்றால் அதாவது 2 விதமான அர்த்தங்கள். ஒன்று முகா அப்படின்னாக்கா, அதாவது முக் அப்படின்னாக்கா முக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இல்லையா? குண்டா அப்படின்னாக்கா அதாவது புன்னகை பூத்த முகம் என்று சொல்லப்படுகின்றது. சோ பகவான் எப்பொழுதுமே புன்னகை பூத்த முகத்தை கொண்டவர், மேலும் முக்தியை அழிக்க வல்லவர். இப்படி அந்த முகத்துக்கு குந்த மலர் என்றும் சொல்கிறார்கள். சோ முகா அப்படின்னா முகம், குந்த மலர் என்பது அழகான அந்த குந்த மலரை பற்றி சொல்லப்படுகின்றது. 2 கருத்துக்கள், ஒன்று முக்தியை வழங்குபவர், இன்னொன்று குந்த மலரை போன்ற முகத்தை உடையவர் என்று 2 பொருள்பட சொல்லப்பட்டிருக்கு. எஸ், சேதுலட்சுமி மாதாஜி, நீங்க அடுத்த 2 பேராகிராஃப் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிருந்தாவனத்தின் புனித பக்தர்களுக்கும் மற்ற பக்தர்களுக்கும் வேறுபாடு என்னவென்றால், பிருந்தாவனி வாசர்களுக்கு கிருஷ்ணரோடு கூடி இருப்பதை தவிர வேறு இச்சைகள் இல்லை. பக்தர்களிடம் மிகவும் அன்பு கொண்டிருக்கும் கிருஷ்ணர் அவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறார். அவர்கள் எப்போதும் பகவானின் அருகாமையில் இருப்பதை விரும்புவதால் பகவானும் அதற்கு எப்போதும் தயாராய் இருக்கிறார். பிருந்தாவனத்தின் பக்தர்கள் இயல்பான பிரேமிகள். அவர்கள் கட்டுப்பாடு நியமங்களை அனுஷ்டிப்பதில்லை. கிருஷ்ணரிடம் அவர்களுக்கு பரமான அன்பு இயல்பாகவே இருப்பதால் அவர்கள் கட்டுப்பட்டு நியமங்களை கண்டிப்பாக கடைபிடிக்க தேவையில்லை. பரமான பிரேமி செலுத்தும் பக்குவ நிலையை அடையாதவர்களுக்கே கட்டுப்பாடு நியமங்கள் தேவை. பிரம்மாவும் பிரபுவின் பக்தரே, ஆனால் அவர் கட்டுப்பாடு நியமங்களை கடைபிடிக்க வேண்டியவர். இயல்பான காதல் செலுத்தும் தகுதி பெற்ற நிலைக்கு உயர்த்தப்படுவதற்காக பிருந்தாவனத்தில் பிறக்கும் வாய்ப்பு தனக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று பிரம்மா கிருஷ்ணரிடம் பிரார்த்திக்கிறார். பிரம்மா தொடர்ந்து கூறினார், அன்பான பகவானே, இந்த பிருந்தாவன வாசிகள் உம்பால் அன்பு செலுத்துவதால் உமக்கு ஏற்படும் நன்றி கடனை நீர் எவ்வாறு ஈடு செய்ய போகிறீர் என்பது எனக்கு புதிராக உள்ளது. எல்லா வரங்களையும் அளிக்கும் உன்னதமான மூலம் நீரே என்றாலும் இந்த பிருந்தாவன வாசிகளிடமிருந்து நீர் பெறுகின்ற சேவைகளை எல்லாம் எவ்வாறு திருப்பி செலுத்தப் போகிறீர்கள் என்பது எனக்கு பெரும் புதிராக உள்ளது. அன்புள்ள ஒரு தாயை போல் வேஷம் தரித்து உம்மை ஏமாற்ற வந்த பூதனாவுக்கு நீர் முக்தியையும் தாயின் ஸ்தானத்தையும் அளித்தீர். எப்படி உம்மால் இவ்வளவு கருணையுடனும் பெருந்தன்மையுடனும் நடந்து கொள்ள முடிகிறது? அதே குடும்பத்தை சேர்ந்த அரக்கர்களான அகாசுரன் போன்றவர்களுக்கும் நீர் பெரிய மனதுடன் முக்தி அளித்தீர். இதையெல்லாம் எனக்கு புதிராக இருக்கிறது. இந்த பிருந்தாவன வாசிகள் தம் உடல், மனம், அன்பு, வீடு எல்லாவற்றையும் உமக்கு அர்ப்பணித்துள்ளார்கள். எல்லாம் உமக்காக பயன்படுத்தப்படுகிறது. எனவே அவர்களுக்கான நன்றி கடனை நீர் எவ்வாறு செலுத்தப் போகிறீர்? ஏற்கனவே நீர் உம்மை பூதனாவுக்கு கொடுத்து விட்டீர். பிருந்தாவன வாசிகள் இயல்பாகவே தமது உணர்வுகளை உமது சேவையில் ஈடுபடுத்துவதால் அவர்களின் சேவை மகத்தானதாக அமைகிறது. இவ்வுலக பொருட்களிலும் வீட்டிலும் பற்றுதல் கொள்வது ஒருவனை இந்த ஜட உலகோடு பிணைத்து விடுகிறது. ஆனால் இது கிருஷ்ண உணர்வில் இல்லாதவர்களுக்கு மட்டும் பொருந்தும். பிருந்தாவனி வாசர்களுக்கு வீடு வாசல் என்ற பற்றுதல்கள் இல்லை. அவர்களின் இல்லங்களில் நீர் எப்போதும் இருப்பதால் அவை ஆலயங்களாக மாறிவிட்டன. உமக்காக அவர்கள் எல்லாவற்றையும் மறந்திருப்பதால் அவர்களுக்கு எந்தவித தடங்களும் இல்லை. கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்களுக்கு வீடு வாசல் ஒரு தடங்கள் அல்ல. அங்கு மாயையும் இருப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த இடத்துல நமக்கு அவர் என்ன சொல்றார்? டிஃபரன்ஸ் பிட்வீன் பியூர் டிவோட்டிஸ் ஆஃப் பிருந்தாவனா அண்ட் டிவோட்டிஸ் இன் அதர் பிளேசஸ் இல்லையா? 2 நிலைகள்.
சோ பாவத்தை இதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். அந்த இடத்துல பகவானை அவர்கள் பகவானாக அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நம்மள மாதிரி அவர் மீது ஒருமனே பிரேமை, எல்லாத்தையுமே கண்ணனுக்காக கொடுத்துடணும்ன்ற அந்த பக்தி பிரேமை எல்லாமே இருக்குது அவங்க கிட்ட. ஆனா நாமெல்லாம் அப்படி கிடையாது. பிரம்மாவே சாதன பக்தி தான், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் தான் ஃபாலோ பண்றாரு. அதனாலதான் அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் எல்லாமே தாண்டி தனக்கும் ஒரு பாக்கியத்தை கொடுக்கும்படி மீண்டும் விருந்தாவனத்துல பிறந்து இங்க கோபியர்கள் எல்லாமே எதை அனுபவிக்கிறார்களோ அதை நானும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற என்ன பாவம் இல்லையா? வாத்சல்ய ரசா, மாதுரிய ரசா, சாந்த ரசா, சாக்கிய ரசா, தாஷ்ய ரசா எல்லாத்தையுமே அங்க பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்றோம், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா? அது சாதன பக்தி. பிரம்மா ஆல்சோ ஃபாலோயிங் த சாதன பக்தி ஒன்றி. அதை தவிர்த்து அவர் வரணும்னு இந்த இடத்துல பிரார்த்தனை வைக்கிறார். பூத்தனாவு தன்னையே கொல்ல வந்த பூத்தனாவுக்கு அவளுக்கும் அந்த தாய் எனக்கூடிய ஸ்தானத்தை வழங்கினார். மேலும் அவளுடைய குடும்பத்தை சார்ந்த அகாசுரன் பகாசுரனுக்கும் மோட்சத்தை வழங்கினார். அவ்வளவு கருணை உள்ளம். நம்மளை யாராவது கொல்ல வராங்கனாக்கா அவங்கள கண்டிப்பா நாம திருப்பி கொல்லணும்னு நினைக்கக்கூடிய அந்த காலகட்டம் இப்போ இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் தன்னையே கொல்ல வரவனுக்கு கூட ரட்சணை, அவனை கொன்று மேல அவனுக்கு மோட்சத்தை வழங்கக்கூடிய சக்தி பகவான் ஒருத்தருக்கு மட்டும்தான் உண்டு. கருணையும் அவருக்கு இணையாக யாருக்குமே கிடையாது. அதான் அந்த கருணை உள்ளம் என்பது கண்டிப்பாக ஒருத்தருக்கு தேவை. அந்த கருணை உள்ளம் என்பது பகவானுக்கு நிகர் பகவான் தான் என்பதை இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால ஐ surmise that you shall never remain debitor. ஏன்னா ஆல்ரெடி நீ கடன்பட்டவனாகி விட்டாய் அப்படின்னா பகவான் எல்லாத்தையுமே பூதனாவுக்கு கொடுத்துட்டாக இவர் நினைக்கிறார். ஆனா உண்மையிலே அல்ல குறையாத கருணை உள்ளம் கொண்டவர் தான் பகவான் இல்லையா? அனைவரிடத்திலுமே அன்பு கொண்டவர். அதனால அவர் எவ்வாறு நீங்க இதை திருப்பி செலுத்த போறீங்க? இப்ப பகவானை விலைக்கு வாங்கக்கூடிய சக்தி யாருக்கு இருந்தது? அங்க இருக்கக்கூடிய பிரஜவாசிகளுக்கு இருந்தது. அன்பு கொண்டு அவரிடத்தில் பிரேமை கொண்டு அவரோட அவர்களுடைய ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அவர்கள் தனக்கு செய்த அந்த இதெல்லாத்தையுமே பகவான் எப்ப திருப்பி கொடுக்க போறார் அப்படின்ற கொஸ்டின் பிரம்மா கேட்கிறார். மேலும் இந்த இடத்துல ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் த சூப்பர் எக்ஸலன்ட் குவாலிட்டி ஆஃப் த சர்வீஸ் இல்லையா? ஒரு சர்வீஸ் செய்யறோம்னா அதனுடைய குவாலிட்டி பார்ப்போம். இப்ப நம்ம கூட ஒரு டிவி ரிப்பேர் ஆயிடுச்சுனாக்கா சர்வீஸ் சென்டர்ல இருந்து வரான், அவன் வந்த உடனே அதெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி ரொம்ப கேரிங்கோட செய்தா நமக்கு எப்படி தோணும்? ஐயோ இந்த பையன் நன்னா பண்றானே அப்படின்னு ஒரு ஃபீலிங் நமக்கு வரும் இல்லையா? அது போல அங்க இருக்கக்கூடிய பிரஜவாசிகள் எல்லாமே பகவானுக்கு பார்த்து பார்த்து அதாவது தொண்டு புரியறார்கள். அதுதான் ஸ்பான்டேனியஸ்லி, அதாவது தானாக அவர்களுக்கு வருகின்றது, பிளான் பண்ணி எதுவுமே கிடையாது. So it is said that attachment of for material objects, ஆனா பௌதிகத்துல நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு இது எல்லாமே மாயை தான். பட் வெறுமனே கிருஷ்ண உணர்வு ஒன்றுதான் நமக்கு நித்தியமானது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பிருந்தாவன வாசிகள் இந்த மாதிரியான இந்த வீடு நிலப்புலன் இது மேல இருக்க அவங்களுக்கு அட்டாச்மெண்ட் எல்லாம் எதுவுமே அவங்க வளர்த்துக்கல. அவங்க வெறுமனே அன்பு பரிமாற்றங்கள் மீதுதான் அவர்களுடைய பற்றுதலை வளர்த்து கொண்டார்கள். அதனால அவங்களுக்கு எந்த ஒரு தடை கற்களுமே இருந்தது கிடையாது. ஏன்னா பகவான் அவர் மீது யார் பிரேமை கொள்கிறார்களோ அவர்களுக்கு பிரேமையை வாரி வழங்குகிறார். மேலும் அவர்களிடத்தில் இருப்பதை காத்தும் அதே அவரிடத்தில் இல்லாதவற்றை கொடுத்தும் அவர் பரிபாலிக்கிறார். இது நம்ம பகவத்கீதையிலையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதனால அந்த இடத்துல மாயையும் கிடையாது, எந்த ஒரு தடை கற்களுமே கிடையாது என்பது ரொம்ப அழகாக சித்தரிக்கப்பட்டு. எஸ், நெக்ஸ்ட் மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீர் ஆயர்குல சிறுவனாக தோன்றியுள்ளது பௌதீக ரீதியிலான நடவடிக்கை அல்லவென்பதை நான் அறிகிறேன். அவர்களது அன்புக்கு கட்டுப்பட்டு உமது பரமான சாநித்தியத்தின் மூலம் பக்தி தொண்டில் அவர்களை மேலும் ஊக்குவிப்பதற்காக நீர் இங்கு வந்துள்ளீர். விருந்தாவனத்தில் எல்லாம் உமக்கான பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் இங்கு ஜடம் ஆன்மீகம் என்ற பாகுபாடு இல்லை. அன்பான பகவானே, உமது விருந்தாவன லீலைகள் எல்லாம் உமது பக்தர்களை ஊக்குவிப்பதற்காகவே நிகழ்த்தப்பட்டன. உமது விருந்தாவன லீலைகள் ஜட ரீதியிலானவை என ஒருவன் எண்ணினால் அது தவறான பாதையில் செல்வதாகும். அன்புள்ள பகவானான கிருஷ்ணா, நீர் சாதாரண மனித உடலை உடையவர் என்று உம்மை குறைவாக பேசுபவர்களை பகவத்கீதை அறிவிற்குறைந்த அரக்கர்கள் என்று குறிப்பிடுகிறது. நீர் எப்போதும் பரமானவர். உம்மை பௌதீக உலகின் படைப்பென்றெண்ணி நாத்திகர்கள் ஏமாந்து போகிறார்கள்.
உண்மையில் பக்தர்களின் பக்தியையும் பரமானந்தத்தையும் அதிகரிக்க செய்வதற்காக ஒரு சாதாரண ஆயர்குல சிறுவனின் உடலை நீர் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். அன்பான பகவானே, தாம் கடவுளை கண்டறிந்திருப்பதற்காகவும் அதனால் தாமே கடவுளாகி விட்டதாகவும் விளம்பரப்படுத்திக் கொள்பவர்களை பற்றி நான் எதுவும் கூற விரும்பவில்லை. ஆனால் என்னால் எனது உடல், மனம், வாக்கு ஆகியவற்றை கொண்டு உம்மை அறிய முடியாதென்பதை நான் வெளிப்படையாக ஒப்புக்கொள்கிறேன். உம்மை பற்றி நான் என்ன கூற முடியும்? என் புலன்களின் எஜமானனான மனதின் உதவியால் எப்படி அறிய முடியும்? என் புலன்களின் எஜமானனான மனதின் உதவியால் உம்மை நான் சலனமில்லாமல் என்ன கூட முடியாது. இந்த பௌதிக உலகில் இருக்கும் எவராலும் உமது தன்மைகளையும் செயல்களையும் புரிந்து கொள்ள முடியாது. உமது கருணையினால் மட்டுமே ஒருவன் ஓரளவிற்கு நீர் என்னவென்பதை புரிய முடியும். இன்னொரு பேரா படிக்கவா மாதாஜி? ஓகே, படிங்க மாதாஜி. இன்னும் எவ்வளவு இருக்குமா? நிறைய இருக்கு போல இருக்கு. இன்னைக்கு முடிக்க முடியாது. ஆமா, வேணாம், இருக்கட்டும் வேணாம் மாதாஜி, இன்னைக்கு இதோட இருக்கட்டும். நம்ம இப்படியே கிருஷ்ணா அடுத்த கிளாஸ் இன்னும் 3 பக்கம் இருக்கு மாதாஜி. அதனால்தான் வேண்டாம், அடுத்த வாரம் முடிச்சிட்டு அப்புறமா அடுத்த சாப்டர் போலாம். So your appearance as a covered boy, இங்க ஒரு ஆயர்குல சிறுவனாக நீங்கள் தோன்றி இருப்பது I can also understand. ஆனா அவருடைய உண்மையான நிலையை வந்து பிரம்மரால கூட புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான் இப்ப வரக்கூடிய அந்த இதெல்லாமே வந்து அவர் பேசுறத பத்தி நம்ம பாக்குறோம். You are so much obliged by their affection. ரொம்ப அழகான வார்த்தை இல்லையா? அவங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார். That you are here to inspire them with more loving service by your transcendental presence. அவருடைய தெய்வீகமான அந்த நிலையில வந்து இருந்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய அன்பு பரிமாற்றங்களை வந்து இன்னும் அபிவிருத்தி செய்கிறார். மோர் லவ்விங் சர்வீஸ் இல்லையா? விருந்தாவனா பௌதிகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் எந்த வித்தியாசமே இல்லை அந்த இடத்துல. ஏன்னா எவ்ரிதிங் இஸ் டெடிகேட்டட், எல்லாமே அவருடைய சேவைக்காக வந்து உபயோகப்படுத்துவதால். சோ விருந்தாவன பாஸ்ட் டைம்ஸ் வந்து it's simply to inspire your devotees. If someone takes your Vrindavana pastimes to be material, he will be misled. அதாவது அவருடைய லீலைகள், விருந்தாவனத்து லீலைகள் எல்லாம் யாராவது பௌதீக கண்ணோட்டத்துல வந்து நோக்கினார்கள் என்றால் கண்டிப்பாக வந்து அவர்கள் வந்து தவறான கண்ணோட்டத்துல வந்து போயிருக்காங்க, தவறான பாதையில வந்து அவங்களுடைய புரிதலை வந்து எடுத்து சென்றிருக்கிறார்கள் என்று பொருள் என்று இந்த பிரம்மா வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். மேலும் நம்ம இந்த பகவத்கீதையில கூட படிச்சிருக்கோம் இல்லையா? சாதாரணமாக அவர் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது மனிதர்கள் வந்து ஏளனம் செய்கின்றனர் இல்லையா? அதே போலதான் வந்து இந்த இடத்துல சாதாரண மனிதராக இருக்கும் பொழுது இது எல்லாம் யாரால அசுர மற்றும் குறை மதியாளர்களால வந்து பகவான் வந்து இவ்வாறு நடத்தப்படுகின்றார். ஆனால் அவர் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர், தெய்வீகமானவர் என்பதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் I have nothing to say about the people who advertise இல்லையா? நானே கடவுள் என்று சொல்லக்கூடிய மனிதர்களும் உண்டு. சமாதி நிலை போட பிறகு, சில சித்திகளை செய்த பிறகு கடவுளுக்கு நிகர் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இப்போ அந்த மாதிரிதான். நான் தான் வந்து ஒரு மகா யோகி, நான் தான் வந்து ஒரு குரு அப்படின்னு தன்னைத்தானே வந்து ஏற்படுத்தி கொண்டு அவர்கிட்ட இந்த பவர் இருக்கா, இவர்கிட்ட இந்த பவர் இருக்குன்னு நினைச்சிட்டு ஜனங்க ஓடி ஓடி வந்து பின்னாடி போகக்கூடிய தன்மையும் உண்டு இல்லையா? ஆனா இந்த இடத்துல அவர் பிராங்க்லி யாருன்னா வெளிப்படையாக ஒத்துக்கொள்கிறார். என்னால கூட உன்னுடைய பகவானுடைய அவருடைய ரூபம் மற்றும் இதெல்லாம் இட்ஸ் நாட் பாசிபிள் டு ரியலைஸ் யூ. உங்களை பற்றி நான் புரிந்து கொள்ள முடியல, மனதாலேயோ இல்லை உடலாலேயோ வார்த்தைகளால கூட என்னால உங்களை முழுமையாக புரிந்து கொள்ள எனக்கு முடியவில்லை. ஹையஸ்ட் ஜீவாத்மா அவர் தான், அவராலே முடியலன்னா நம்மளால எங்கிருந்து முடிய போகுது இல்லையா? சோ யுவர் குவாலிட்டிஸ், ஆக்டிவிட்டிஸ் இது எல்லாமே வந்து இந்த பௌதிக கண்ணோட்டத்துல இருந்து நாம் எதையுமே அவரை வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. ஒன்லி பை யுவர் மெர்சி, பகவானுடைய அருள் கிடைச்சா மட்டும்தான். இதை பத்தி நான் முன்னாடி கூட உங்களுக்கு விளக்கியிருக்கேன் இல்லையா? நாம புரியறது கால் பங்கு, நமக்கு ஒரு வழிநடத்துதல்ல நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது கால் பங்கு, அடுத்து நம்ம ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு புரிந்து கொள்வது கால் பங்கு. ஆனா அதை விட வந்து இன்னொன்னு என்னன்னாக்கா பகவானே வந்து கருணை புரிந்தால் மட்டும்தான் இன்னொரு கால் பங்கு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். அவருடைய கருணை இல்லை என்றால் அவருடைய உண்மையான நிலையை நம்மளால கண்டிப்பா எப்பொழுதுமே புரிந்து கொள்ள முடியாது. ஐ மே பி த மாஸ்டர் ஆஃப் திஸ் யூனிவர்ஸ். பிரம்மா சொல்ற தன்னுடைய நிலையை, ஏன்னா அவரின் தான் எல்லாமே இரண்டாம் படைப்பு படைக்கப்படுகிறது. ஆல்தோ ஐ சம்டைம்ஸ் ஃபால்ஸ்லி திங்க் ஐ எம் த மாஸ்டர் ஆஃப் திஸ். அவரே வந்து சில சமயத்துல நான் தான் படைக்கின்றேன் என்ற நிலையை அவன் நினைக்கிறேன்.
Brahmas to preside over this. Actually, you are the master of all of them. எல்லா அண்டங்களுக்குமே அவர் தான் வந்து he is the supreme அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல அழகாக சொல்றார். I am surrendered servant என்றார். தங்கள் பாதங்கள் படிந்த தாசன் நான் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் என்னை அவ்வாறு நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு அவருடைய பணிவை வந்து இந்த இடத்துல பார்க்கணும். யாருடைய பணிவு? பிரம்மருடைய பணிவை நாம் இந்த இடத்துல பார்க்கணும். சோ மேலும் ஐ ஹோப் தட் யூ வில் எக்ஸ்கியூஸ் மீ, நான் இந்த சிறு தவறு இழைத்ததுக்கு வந்து என்னை நீங்கள் மன்னிப்பீர்களாக. கண்டிப்பாக என்னை நீங்க மன்னிப்பீங்க. உங்களுடைய லீலைகள், உங்களுடைய இப்ப பகவான் வந்து எழுந்தருள் இருக்கிறது அவருடைய லீலைகள், இது எல்லாமே அவரும் வந்து அதுல என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக தான். அங்க இருக்கக்கூடிய ஆயர்குல சிறுவர்கள் மற்றும் கன்றுக்குட்டிகள் எல்லாம் காணாமல் போகும்போது அவருக்கும் வந்து மனசுல வந்து எந்த ஒரு சங்கடத்தை நாம் ஏற்படுத்தக்கூடாது இல்லையா? அதை வந்து எண்ணி வருத்தப்பட்டது யாருன்னா பிரம்மர் தான். அதற்காக அவர் வந்து அங்கே மன்னிப்பு கூட கோருகிறார். கைண்ட்லி எக்ஸ்கியூஸ் அப்படின்றார். இஃப் யூ வில் ஃபைண்ட் கைண்ட்லி அலோ மீ, என்ன நீங்க அனுமதித்தீர்கள் என்றால் ஐ வில் இமீடியட்லி லீவ். ஸோ யூ என்ஜாய் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் காஃப் வித்அவுட் மை பிரசன்ஸ். அதனால் தாங்கள் என்னை அனுமதித்தால் நான் இந்த இடத்தை விட்டு நான் இப்பொழுது செல்கின்றேன். நீங்கள் வந்து மேலும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் வந்து கன்றுக்குட்டிகளோட வந்து நீங்க வந்து உங்களுடைய பேரானந்தத்தை நீங்க அனுபவிக்கலாம் அவங்களோட அப்படிங்கிறது வந்து பிரம்மர் வந்து எடுத்துரைக்கிறார். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபசிந்துபியவச்ச பத்திதனாம் பாவனியபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.